மதிமயக்கம். மிக உயர்ந்த தொலைவோடு மிக தெளிந்த பொலிவோடு எட்டமுடியா எழிலோடு வட்டமொன்று வானோடு மனதின் கட்டவிழ்க்குது கவியோடு. உன் பொன் தேகத்தில் பாதியை மறைத்து வைத்து என் மென்மனதின் பாதியை கொள்ளையடிக்கிறாயே நியாயமா? எங்கள் பூரணமே, இத்தனை காலமாய் பூமியில் உனக்காக பூத்த கவிப்பூக்களுக்கு கணக்கில்லை. பாடி எறிந்த பாக்கள் விழுந்து விழுந்தோ பள்ளமுற்றது உன் மேனி. பாடி எறிந்த பாக்கள் விழுந்து விழுந்தோ பள்ளமுற்றது உன் மேனி. இதுவரை எழுதிய கவிகளை எடுத்து அடுக்கினாலே உன்னை தொட்டுவிடும் உயரம் படைத்து விட்டோம். இதுவரை எழுதிய கவிதைகளை எடுத்து அடுக்கினாலே உன்னை தொட்டுவிடும் உயரம் படைத்து விட்டோம். உனக்கு ஒரு கவிப்பாலமே அமைத்து விட்டோம். உன்னை எழுதி எழுதி எழுத்துக்களையே தீர்த்து விட்டோம். இன்னும் எத்தனை ஆயிரம் கவிதைகள் கேட்கப் போகிறாய்? இன்னும் எத்தனை 100 கவிஞர்களை தோற்கப் போகிறாய்? உன்னை மதி என்றோம், நீயோ எம்மை மதிமயங்கச் செய்கிறாய். உன்னை இரவின் ஒளி என்றோம், ஆனால் எம் இமைகளையே திருடிக் கொள்கிறாய். மனித இனத்திற்கு உன்மேல் ஏன் இந்த மயக்கம் என கண்டுகொண்டேன். ஆம், அரிதினும் அரிதானவற்றை அற்புதமாய் காண்பவன் மனிதன். அரிதினும் அரிதானவற்றை அற்புதமாய் காண்பவன் மனிதன். அதை நன்கு அறிந்தோ மாதம் ஒரு முறை மட்டுமே தருகிறாய் உன் முழுமுக தரிசனம். அதை நன்கு அறிந்தோ மாதம் ஒரு முறை மட்டுமே தருகிறாய் உன் முழுமுக தரிசனம். இருப்பினும் யாமுனை சலித்து விடுவேனோ என்று போர்த்தி பதுக்கி வைத்துக் கொள்கிறாய் உன் பின்னழகை. இருக்கட்டும் இருக்கட்டும், இயற்கையின் பேரழகே, இம்மனித இனம் வாழும் மட்டும் உன் அழகு பாடப்பட்டு கொண்டே இருக்கட்டும். நன்றி.